ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தல ரைடர் யூடியூப் சேனல். இது நேற்று எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக ரைட் பண்ணும்போது மைக் கனெக்ட் பண்ணியிருந்தேன், பட் கனெக்ட் ஆகலை. கடைசி ரைடு கம்ப்ளீட் ஆக வரையும் எனக்கும் தெரியாது மைக் கனெக்ட் ஆகலை அப்படின்ட்டு. சரி, ஓகே, ரைட் பண்ணலான்ட்டு கன்டினியூஸாக ரைட் பண்ணிட்டேங்க. கடைசி வரையும் மைக்கே ஒர்க் ஆகலை. அப்புறம் தான் தெரிஞ்சு வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா மைக் ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு. பட் ரைடு மாத்திரம் செம்ம என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கே புரியும். வீடியோ பாருங்கள். ஆக்சுவலி இப்போயே 20 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ மூலிமா இன்னும் எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுவேன். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். இப்போ ஆக்சுவலாக போயின்னு இருக்கோம் ரூட்டு. கிருஷ்ணகிரி ரீச் ஆகிட்டு கிட்ட போகும்போது ஷோரூம் இன்னும் ஓப்பன் ஆகலை. நம்மளை ஆக்சுவலாக 8:30 8 o'clock அங்கே இருந்துட்டோம். அதனால் என் மச்சானுக்கு பசிக்குதுன்னா, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்ட்டு சரி டிஃபன் சாப்பிட்லாம். என்ன இருந்தாலும் தள்ளு வண்டியில் சாப்பிட்ற டிஃபனோட வேறு எந்த கடையிலையும் அந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காதுன்ட்டு முன்னே இருக்கிற ஒரு ஷாப் கிட்ட சாப்பிட்லான்ட்டு முன்னே டவுனுள்ள போயின்னு இருந்தோம். இருந்தபோது தான் முன்னாடி போகும்போது ஒரு தள்ளுவண்டி கடை ஒன்று வந்துச்சு. அந்த இடத்துல நாங்கள் நிறுத்திட்டு டிஃபன் சாப்பிட்லான்ட்டு இறங்கிட்டோம். அப்போ தான் தெரிஞ்சு எனக்கும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை அப்படின்றத நான் அப்போ தான் புரிஞ்சுக்கினேன். அப்போ தான் எனக்கும் தெரிஞ்சு அங்கே தான் தள்ளுவண்டியில் நிறுத்திட்டு நாங்கள் போயிட்டு சாப்பிட்லான்ட்டு முன்னாடி போய் நிறுத்திட்டு அந்த முன்னாடி தெரிகிற டிஃபன் சென்டரில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு கூட. என்ன இருந்தாலும் தள்ளு வண்டியில் சாப்பிட்ற டேஸ்ட் வராதில்ல. என் வண்டி பைக்கு சர்வீஸ்க்காக வெயிட் பண்ணிருந்துச்சு. இதுதான் சர்வீஸ் சென்ட்ரு. முன்னாடி போனால் தான் ஷோரூமு. நல்ல பைக்ஸ் எல்லாம் கூட இருந்துச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். வாடா வண்டி தள்ளுகிறேன். சும்மா நான் சர்வீஸ்க்கு வந்தேங்க. அப்படியே வண்டிக்கு பார்க்கலாம். என்னோட பைக் எல்லோ வெர்ஷன். சூப்பர் 350 hunters going on now. ஹெல்மெட்டுங்களை பயங்கர ரெட் கலர் மீட்.
புது மாடல் வண்டி என்ஃபீல்டில். $4 lakh பட்ஜெட். வெஸ்ட் ஹலோ அது இங்கே பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்டிக்கர்ஸு எல்லாமே கிடைக்கும். கீ செயின்ஸ் எல்லாமே இருக்கும். திங்க் லாக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். பெட் இருக்குது, மாஸ்க் இருக்குது. கீ செயின்ஸ். நம்ம வண்டி எப்பயுமே ஃபேமஸ். 350 மீட்டர் வண்டி சர்வீஸ்க்கு வந்து 2 hours ஆகும்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிருஷ்ணகிரி ரோடு மேலே சுற்றினு இருந்தேங்க நானும் என் மச்சானும். எங்களுக்கு டைம் பாஸே ஆகலை. அப்படியே சுற்றினு ரோடு பக்கமாக போகலாம் அப்படின்ட்டு நடந்துனே போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் போய் டீ ஷாப்கிட்ட உக்கான்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு ஒரு இதே ஆகலை. அப்படியே ரோடெல்லாம் சுற்றினு டைம் பாஸ் பண்ணியே இருந்தோம். சரி இவ்வளோ நேரத்துக்கு உன்னை திருப்பி எங்கே போகிறதுன்ட்டு திருப்பும் போய் ஷோரூமில் வெயிட்டிங் ஹால்கிட்ட உக்கார்னு இருந்த வீடியோ தான். ஷோரூமில் உக்கார்னு இருந்தேன். வெயிட்டிங் ஹால் ஒன்று இருக்குது பில்லிங் செக்ஷன் கிட்ட. அங்கே தான் போய் சைலண்ட்டாக இன்னும் தெரியாத மாதிரி சைலண்ட்டாக உக்கார்னு இருந்தேன். வந்துட்டு முன்னாடி சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரூட்டை பார்த்துனே இருந்தேங்க. கிட்டத்தட்ட குப்பம் நியரஸ்ட் எங்கள் வில்லேஜுக்கு நியரஸ்ட்டு வந்து ஒரு ரோட்டில் நிறுத்திட்டு ஒரு வீடியோ ஒன்று பண்ணோம். ஜஸ்ட் ஃபார் பைக் எப்படி சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. பைக் வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக தான் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அந்த வீடியோ செட் பண்ணுறதுக்காகவே அந்த வண்டி நீட்டாக திருப்பி செட் பண்ணிட்டு நாங்கள் வீடியோன்றது எடுத்தோம். பைக் வந்து நீட்டாக சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீட்டாக இருக்குது பைக்கு. எனக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப பிடிச்சி கிருஷ்ணகிரி சர்வீஸ் சென்டர் மாத்திரம் நீட்டாக சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் இனிமேல் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ வந்து 20 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இன்னொரு ஒரு 30 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆனாங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கண்டினியூஸாக வீடியோன்றது இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் தான் எனக்கும் தேவை. ரொம்ப நாள் இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சி அப்பப்போ வீடியோ போடுற நிலைமை போச்சு. அதனால் உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போடுறேன். பைக்கு மாத்திரம் செம்ம லுக்காக இருந்துச்சு அன்றைக்கி பார்க்குறதுக்கு. இப்போ பார்க்குற போது உங்களுக்கே தெரியும் வீடியோவில். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையவே நான் இன்னும் அப்லோட் பண்ணுவேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், லைக் அண்ட் கமெண்ட் அண்ட் ஷேர். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க. அதே நீங்கள் இப்போ எனக்கு பண்ணுற ரொம்ப உதவி. பாய், see you.